எல்லாருக்கும் விஜய் நடிச்ச தெறி படத்த பத்தி தெரியுமா? அந்த படத்துல வர வில்லன் மகேந்திரன் நம்மளலாம் அழ வைக்கிற மாரி ஒரு படத்த 1979ல எடுத்தாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, இந்த படம் பேர் வந்து உதிரி பூக்கள். இந்த படத்துக்கு ஏன் இந்த பேர் வந்தது? நான் கிளைமாக்ஸ் பார்ட்ல சொல்றேன். இந்த படத்தோட கதை என்ன அப்டின்னா, சுந்தரவடிவேலுங்கிற ஒருத்தர் அந்த ஊர்லயே தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற குணத்தோட உடையவர். அவரோட மனைவி பேர் வந்து லக்ஷ்மி. அவங்க வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டவங்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. லக்ஷ்மிக்கு வந்து ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்கா. அவ பேர் செண்பகம். அவ கொஞ்சம் குழந்தைத்தனம் நிறைந்தவளா இருக்கா. லக்ஷ்மியோட அப்பா எப்படி தான் வாழ்க்கைய நடத்துறார்ன்னா, தான் மாப்பிள்ளைகிட்டயே கடன் வாங்கி தான் தான் வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்காரு. செண்பகத்தோட வாழ்க்கையில என்ன என்ன மாற்றங்கள வந்து இந்த வாழ்க்கை அவளுக்கு குடுக்குது அப்படிங்கன்றதையும், லக்ஷ்மியோட வாழ்க்கையில சுந்தரவடிவேலு எவ்வளோ ஒரு குடைச்சல குடுக்குறாரு அப்படிங்கிறதையும் இந்த கதை அழகா சொல்லும். இந்த படம் கண்டிப்பா உங்கள அழ வைக்கும். நெக்ஸ்ட் பார்ட் கண்டிப்பா பாருங்க. நீங்கலாம் ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் ஷோ போனீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.